சொல்வளம் கொண்ட செந்தமிழ், பொருள் வளம் கொண்ட பைந்தமிழ், எழில் வளம் கொட்டும் எம்தமிழ் உறவை இணைத்த உயிர்த்தமிழ். உயிர்த்தமிழே உன்னை மொழி என்பதா, தாய் மொழியே உன்னை உயிர் என்பதா? உயிர் எழுத்துக்களில் ஆயுதமேந்தும் இயலே நீ வாழியவே. பறையும் யாழும் பாமர கூத்தும் மணிகலனாய் பூட்டிய இசையே நீ வாழியவே. பூம்புகாரும் மணிநீதியும் மசலும் நகலுமாய் தந்த நாடகமே நீ வாழியவே. மயிலுக்கும் முல்லைக்கும் கொடையளித்த கடையேழு வள்ளலின் கவி பாடும் களஞ்சியமே நீ வாழியவே. இவ்வுலகில் பல மொழிகளின் இருப்பு தமிழுக்கு என்று ஒரு தனி சிறப்பு. தமிழராயன் எமது இந்த பிறப்பு பிரபஞ்சத்தில் விருப்பு. செங்கதிரில் எரித்தால் கூட செந்தமிழை நாமும் மறவோம். தமிழை எங்கும் விதைப்போம், அது செடியாகும், மரமாகும், காடாகும். இவ்வுலகம் அழிந்தாலும் கூட அது ஒரு இன்னொரு உலகம் படைக்கும். நான் தமிழ் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? கனியிடை ஏறிய சுளையும், முற்றல் களையிடை ஏறிய சாரும், பனிமலை ஏறிய தேனும், காட்சி பாகிடை ஏறிய சுவையும், நனிவசு பொழியும் பாலும், தன்னை நல்கிய குளிரிள நீரும், இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். ஓங்களிடை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொழி ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாளி வெங்கதிரோன் ஏனியது தன்னேர் இல்லாத தமிழ். முன்னம் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர், மூத்த தமிழ் மொழி குணவில் மூத்தவர், தென்னன் பாண்டி குமரி குடிமயர், திசையெல்லாம் பரந்துலகை அளந்தவர், இன்னொரு இய நாடகம் ஜாத்தவர், இந்திய நாவல தேயத்து இளமையர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கியர், வளர்ந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர், தேனமிழ் முல்லையை மருதம் நெய்தலை தீராய்ந்து நல்லில்லறம் வகுத்தவர், காந்தரு பொருளையும் கலனியும் கண்டவர், கடலின் பரப்பையும் கடந்தையல் சென்றவர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். கல்லை கல்லோடு மோதிய கலப்பினர், காட்சி இரும்பினை உருக்கிட கற்றவர், சொல்லை சொல்லோடு பொருத்தி மொழியென சுடர்விடும் உணர்வினு குருவம் வரைந்தவர், வில்லை புலியினை கயலினை கொடியினில் வள்ளிப்பனிமலை தலையில் பொறித்தவர். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள். வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் 10வது ஆண்டு நிறைவு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அன்பர்கள் அனைவரையும் நன்றி. நன்றி.